குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் கண்ணன் பை அபவ் செல் பிலோ தமிழ் யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறேன். இந்த வீடியோ அப்டேட் பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி எல்லா வீடியோஸ்லையும் சொல்கிற மாதிரி பொசிஷனல் சாஃப்ட்வேர், எங்களோட பொசிஷனல் சாஃப்ட்வேர் மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு கேஸ்ட்ரால் ஆயில் அண்டு ரெயின் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஷார்ட் டேர்ம் கால் ஜென்ரேட் பண்ணியிருந்தோம். அந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ப்ராஃபிட் புக்கிங் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட டீட்டெயில் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஈச் ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா 25,000 ருபீஸுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ண சொல்வோம். ஸோ அதை பேஸ் பண்ணி நான் வந்து எக்ஸல் சீட் வந்து உங்களுக்கு வந்து விஷுவலைஸாக காமிக்கிறேன். கேஸ்ட்ரால் ஆயில் வந்து பை பண்ணது வந்து 117, டார்கெட் வந்து 129. அதில் வந்து 25,000க்கு நம்ம பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா 213 குவான்டிட்டி வரும். இதில் வந்து 12 ரூபா வந்து லாபம் கிடச்சிருக்கு. 12 ரூபா வந்து லாபம் கிடச்சிருக்கு. அது வந்து 213 குவான்டிட்டிக்கு வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணி பார்த்தோம்னா 2556 ரூபா வந்து உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் ஆகிருக்கு. அண்ட் ரெயின் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்திங்கன்னா 113.50 பை பண்ணியிருக்கோம். 121 வந்து டார்கெட். இதில் வந்து பார்த்திங்கன்னா குவான்டிட்டி வந்து 220 வரும் 25,000க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் வந்து ₹7.50 இன்ட்டு 220 குவான்டிட்டி மல்டிபிள் பண்ணோம்னா 1650 ரூபா வந்து ப்ராஃபிட் ஆகிருக்கு. ஸோ மொத்த ப்ராஃபிட் இந்த ரெண்டு ஈக்விட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா 4206 ரூபா வந்து நம்ம இந்த ரெண்டு ஈக்விட்டியில் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்கோன்றதை இந்த வீடியோ மூலயமா நான் தெரிவிச்சுக்கிறேன். அட் த சேம் டைம் இந்த மாதிரி வந்து எங்களோட பொசிஷனல் சாஃப்ட்வேர் மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி ரெகுலராக வந்து ஷார்ட் டேர்ம் கால், லாங் டேர்ம் கால், மீடியம் கால் அண்ட் மல்டி பேக்கர் கால்ஸ் எல்லாமே அவங்களுக்கு ரிசீவ் ஆகிட்ருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன்ஸில் எங்கெங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி வருதோ அங்கங்கெல்லாம் வந்து கால்ஸ் ஜென்ரேட் பண்ணி கொடுப்போம். அண்ட் நிஃப்டி ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரேஞ்சஸ் வந்து மந்த் பிகினிங்லேயே கொடுத்துருவோம். இந்த அளவுக்கு ரேஞ்சஸ் இருக்குன்ற மாதிரியெல்லாம் கொடுத்துருவோம். ஈச் ஸ்டாக்குக்கும் கொடுப்போம். ஸோ அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து சாஃப்ட்வேர் தேவைன்னா என் நம்பர் வந்து 9884013967. என் பேர் வந்து கண்ணன். ஸோ நீங்கள் எனக்கு கால் பண்ணி சாஃப்ட்வேர் வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி என்கிட்ட சாஃப்ட்வேர் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த சாஃப்ட்வேர் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். சாஃப்ட்வேர்ஸில் ரியல் டைம் சாஃப்ட்வேர், பொசிஷனல் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதுலேயே ஆட்டோ பைசல் சிக்னல்ஸ் எல்லாமே வரும். ரெண்டாவது வந்து எங்களோட கம்ப்ளீட் பேக்கப் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கிடச்சிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரெட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ தட் டே பை டே கொடுக்குற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு ரிசீவ் ஆகுது ஈஸியாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை.